வணக்கம், நான் தான் உங்கள் சமையல். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மூச்சு வாங்கும் தொந்தரவு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, தூதுவளை அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அந்த செடியை நீங்கள் சமைச்சும் சாப்பிடலாம், இல்லை தூதுவளை இலையை கூட அரைச்சி சாப்பிட்லாம். அது எப்படி சாப்பிட்டாலும் அது சரியாயிடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.